ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு குயின் ஆஃப் ஹாப்பி ஹோம். நான் ராதா. இந்த வீடியோ ஒரு vlog தான். மண்டே அன்னைக்கு எடுத்த vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த vlog வந்து ஜாலியா ரொம்ப கேஷுவலான ஒரு vlog. ஸோ ஃபுல்லா பாருங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் ஃபேவரட்டான தக்காளி தொக்கும் தான் செஞ்சேன். தக்காளி தொக்கு ரொம்ப பிடிக்கும் சப்பாத்திக்கு எனக்கு. சப்பாத்திக்கு எப்படி மாவு சாஃப்டா பிசைறது அப்படின்னு ஆல்ரெடி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். நீங்க பிகினரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஹாய், இப்போ எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா அத்தை வீட்டுக்கு வந்திருக்கோம். மதியானம் பிரேக் மதியானம் லஞ்ச் வந்து இங்கதான். எல்லாம் வாட்டர் கன் வச்சு விளையாண்டுட்டு இருக்குங்க. வீடெல்லாம் தண்ணி ஊத்தக்கூடாது, ஓகேவா ஜெகா? லஞ்சுக்கு வந்து அத்தை ஒரு சூப்பரான ஒரு ரசம் வைக்க போறாங்க. அது வந்து சளி இருமலுக்கு அப்புறம் நமக்கு இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்றதுக்கு ரொம்ப நல்லது அந்த ரசம். பாருங்க, நான் வைக்கிறப்போ காமிக்கிறேன். இங்க வா, இது போய் செடிக்காவது அடி போ. சுட போது. சுடலையா? இங்க பாருங்க, இங்க இதுதான் வந்து கொய்யா மரம். பேக் சைடு இருக்கும். சீசன் டைமில் அவ்வளோ கொய்யாப்பழம். நான் ஏற்கனவே கூட நான் காமிச்சிருக்கேன். இப்போவுமே வந்து நிறைய கொய்யாப்பழம் பழுத்திருக்கு. அங்கெல்லாம் இருக்குப்பா. எடுக்கிறதான் கொஞ்சம் கஷ்டம். நிறைய கீழே கீழே விழுந்துருக்கும். அடி அடி அடி. இங்கேருந்து அடிச்சா இப்படிமா மரத்துக்கு வரும் தண்ணி. என்னமா பண்ற? அவ்வளோ டேஸ்டா இருக்கும் இந்த கொய்யாப்பழம். என்னாச்சு கால்ல அசுக்கு? ரத்தம் வந்துச்சா? அப்ப ஊதி விடு. பாவம் தானே, ஒன்னால தானே ரத்தம் வந்துச்சு. ஊசி எப்படி குத்துச்சு? நீ தானே வாட்டர் கன்ல வாட்டர் அடிச்சு குத்த வச்ச. இங்க பாரு எவ்வளோ அழகா போய் உட்காந்துக்கிட்டு சாஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்கு. இந்த ரசம் வைக்கிறதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா சதைப்பு அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு இந்த ஜீரகம் மாதிரியே இருக்கும் இது. அப்புறம் அந்த சதைப்போட குச்சி, அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்துக்கிறோம். அப்புறம் இது வந்து திப்பிலி, கொஞ்சமாக சுக்கு, இதை எடுத்தாச்சு. இது வந்து இதுக்கு பொருள் வந்து நாட்டு மருந்து கடையில் அந்த ரசம் வைக்கிறதுக்கு தேவையான பொருள் கேட்டாலே தருவாங்க. இதெல்லாம் வந்து அங்கே கடையில் வாங்குறது. அடுத்து நார்மலாக நம்ம ரசம் வைக்கிறதுக்கு இந்த மிளகாய், வரமிளகாய் எடுத்துக்கிறோம். ஒரு 6 வரமிளகா, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோம். அப்புறம் ஒரு 25 கிராம் புளி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போடுவோம். அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா ஒரு பூண்டு ஃபுல்லாகவே போட்டுக்கணும். இதில் மிளகா, மல்லி, மிளகு, சீரகம், அப்புறம் கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை மட்டும் எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மற்றதெல்லாம் வந்து அப்படியே பச்சையாக தான் அரைக்க போகிறோம். ஃப்ரை பண்ணதோட கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து இப்போ அம்மியில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அம்மி இல்லாதவங்களாம் மிக்ஸியில் அரைச்சிக்க வேண்டியது. வேற என்ன பண்ணுறது? ஃபஸ்ட்டு நம்ம வறுத்ததெல்லாம் அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு இந்த புளி தண்ணி யூஸ் பண்ணிக்கிறாங்க. புளி தண்ணி தெளித்து அரைச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும்.
கையெடு பாப்பா. Very beautiful. வெரி பியூட்டிஃபுல்லா. Beautiful. என்ன பியூட்டிஃபுல்மா? இனி மத்த எல்லாத்தையும் வந்து பச்சையா அரைச்சுக்கலாம். பூண்டை வந்து தோலோடயே அரைச்சுக்கலாம். இந்த சதைப்புன்னு சொல்றது மட்டும் கடைசியா போட்டு அரைச்சு எடுத்துக்கலாம். ஒரு கை நான் சின்ன பொருளா அதுக்கப்புறம் கை நசுக்கிடுச்சா? ஆமா. நான் தேய்த்தம்மா சின்ன பிள்ளை இருக்கமா கை எங்கில வச்சுட்டேனா? ஆமா. அதுக்கப்புறம் நசுக்கிடுச்சா? ஆமா. வலிதேனா? ஆமா. அச்சோ. கடைசியா இந்த சதைப்புன்னு சொல்றத வந்து சேர்த்து அரைச்சுக்கலாம். இதுக்கு கரெக்டான பேர் வந்து எனக்கு தெரியல. நான் கண்டிப்பா கேட்டுட்டு உங்களுக்கு சொல்றேன். ஆனா நாட்டு மருந்து கடையில இந்த மாதிரி பேர் சொல்லி கேட்டாலே தருவாங்க. ஊற வச்சிருந்த புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு நம்ம அரைச்சு வச்சிருந்ததையும் அதோட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சதும் கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 4-5 சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். நம்ம நசுக்கி கூட போட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே நம்ம கரைச்சி வச்சிருக்கிறத இதோட சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கரெக்டா இந்த மாதிரி நல்ல நொர வந்து ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரா ஒரு ஹெல்த்தியான ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிளைமேட் ரொம்ப மாறி மாறி வருது. ஸோ கோல்டு இருந்தாலே இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கிறது நல்லது. சாதத்தோட நிறைய ரசம் ஊற்றி சாப்பிடணும். அப்போதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சைடிஷ் வந்து வாழைத்தண்டு பொரியல் பண்ணிருக்காங்க. ஹாய், எங்க தோட்டத்தை சுத்தி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சின்ன தோட்டம் தான். இவ்வளவுதான் எங்க தோட்டம். இவ்வளவுதான் குட்டி தோட்டம் தான் எங்க அத்தை வீட்டுக்கு பின்னாடி இருக்கிறது. இந்த ஃபர்ஸ்ட் செடி இருக்கு இல்லையா, இது வந்து வெள்ளை செவந்தி. அப்புறம் இந்த செடி வந்து துளசி. துளசி வந்து அங்கங்க முளைச்சு கிடந்துச்சு. அப்புறம் இங்க இருக்கிறது வந்து கனகாம்பரம். இந்த சைடு இருக்கிறது வந்து மணத்தக்காளி கீரை. இந்த செடி வந்து ரோஜா செடி. குட்டி குட்டியா பூக்கும் இல்லையா, அந்த ரோஸு அழகா இருக்கும் அது பூக்குறப்போ. இப்பதான் மொட்டு வந்து விட்டுருக்கு. அப்புறம் இது வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலையில வந்து கொஞ்சம் இலசா தான் இருக்கு. பெரிய பெரிய இலையா இன்னும் தலைக்கல. அப்புறம் இந்த சைடு இருக்க வந்து ஓமவல்லி தலை நல்லா அப்படியே படர்ந்து வந்திருக்கு. இது வந்து வெண்டைக்காய். வெண்டைக்காய் செடி. இது பாத்தீங்கன்னா புளிச்சக்கீரை. கத்திரிக்காய். ஆமா, கத்திரிக்காய் எத்தனை வளர்ந்துருச்சு. சீசன் இல்ல போல. பூ வைக்கிறது இப்ப வளர மாட்டேங்குது. இங்க பாரு பூ காமி. ஏய் சூப்பரா இருக்குடி பூ. இந்த பூ. இங்க வா பூ. இந்த பூ பறிக்கலாமா? பறிக்க கூடாது, பறிக்க கூடாது. அப்பதான் அது காய் கொடுக்கும். பூ பாப்பா. இது பசலைக்கீரை. தொட்டு பார்க்கலாமா இந்த பூவை? வேணாம். ஜெகா தக்காளி குடிச்சோனே பறிக்கலாம். என்னம்மா? தக்காளி குடிச்சோனே. தக்காளி இல்ல கத்திரிக்காய். கத்திரிக்காய் குடிச்சோனே. அப்புறம் பறிச்சுக்கலாம். அப்புறம் இந்த பின்னாடி இருக்கிறது வந்து கொய்யா மரம். நான் மேல இருந்து காமிச்சேன் இல்லையா, அதுதான் இது. பக்கத்திலே வந்து ஒரு குட்டி மரம் மாதிரி ஒண்ணு இப்ப புதுசா வருது. இதுதான் வந்து மேல வரைக்கும் வரும். கொய்யா பழம் பறிக்கணும்னா மேல இருந்து தான் நாங்க பறிப்போம். கிளையெல்லாம் பிடிச்சி இழுத்து பறிப்போம். சில நேரம் கீழேயும் விழுந்திருக்கோம். இன்னைக்கு வந்து நானும் எங்க அத்தையும் ஒரு 4-5 கொய்யாப்பழம் ரொம்ப கஷ்டப்பட்டு பறிச்சோம். ஏன்னா தூரத்துல இருந்துச்சு. கிளையெல்லாம் இழுத்து வச்சு பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பிடிச்சி இழுத்து பறிக்கணும். அப்ப வந்து எங்க அத்தை ஒரு வார்த்தை சொன்னாங்க, கஷ்டப்பட்டாதாம்மா எதுவுமே கிடைக்கும் அப்படின்னு. இதுல எவ்வளவு உண்மை இருக்கு இல்லையா? அவ்வளவுதான். ஈவினிங் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் இந்த அண்டர்பெட் ஸ்டோரேஜ் பேக் பத்தி போன வீடியோல ரிவ்யூ போட்டிருந்தேன். அதுல ஒரே ஒரு பேக் மட்டும் வச்சிருந்தேன் என்னோட சாரீஸ் ஆர்கனைஸ் பண்றதுக்கு. இப்ப சாரீஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். கிட்டத்தட்ட 35 சாரீ இருக்கும். அப்படியே ஃபுல்லா நிரம்ப வச்சுட்டேன். நான் ரேரா யூஸ் பண்ற சாரீஸ் எல்லாமே. உண்மையாவே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. என்னோட வார்ட்ரோப்ல இப்ப நிறைய ஸ்பேஸ் எனக்கு கிடைச்சிருக்கு.
டீடைல் ரிவ்யூ தான் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல குடுக்குறேன். நீங்க வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். கண்டிப்பா இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சதை பிரசத்தையும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்தியானது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல உங்க ஃபீட்பேக் சொல்லுங்க. இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா, இந்த வீடியோக்கு கீழ இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Thank you so much for watching friends. Bye.